உறவினர்கள் மூலியமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கலாம். உறவினர்கள் மூலியமாக நீங்கள் பயணம் பண்ணலாம், ஒரு இடத்திற்கு ட்ராவல் பண்ணுறது. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஒரு மிக முக்கியமான ஒரு வஸ்து வாங்கக்கூடிய அம்சங்கள் பிறக்கிறது. ரிஷபராசி நண்பர்களுக்கு மனக்குழப்பம், மனக்லேஷம், டிப்ரெஷன் இது எல்லாத்துலேருந்தையும் வெளியே வரக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு விரைவான பிரயாணம் உண்டு. விரைவான பண போக்குவரத்தும் ஆன்லைன் மூலியமாக டிரான்ஸ்ஃபர் ஆகும். இளைய சகோதரி சகோதரன் இவங்க மூலியமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கலாம். மனசில் தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் மாறும். மிதுன ராசி நண்பர்களுக்கு நல்ல லிக்விட் கேஷ் ஃப்ளோ. யார்கிட்டயார் பணம் கேட்டிருந்தீங்கன்னா உடனே கிடைக்கும். இன்றைய நாள் உங்கள் குடும்பத்தில் மூத்த பெண்களுடைய ஹெல்ப் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலிமா ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு உண்டு, ஒரு சப்போர்ட் கிடைக்கும், ஒரு ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் அந்யோன்யங்கள் அதிகமாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள். கலை உலகத்தில் பேச்சை தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு, பாட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டங்களாக இருக்கிறது. கடகராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக பார்வதி தேவியின் அனுகிரகத்தின் காரணமாக, அம்மன் வழிபாடின் காரணமாக ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பண்ண போகிறீங்க. அந்த விஷயம் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக கண்டிப்பாக அமையும். எந்த விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் இன்றைய நாள் வைக்கலாம், அது கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லலாம். சிம்மராசி நண்பர்களுக்கு இரவு நேரம் தூக்கம் முழிக்கிறதுங்கிறது உண்டு. கண் முழிச்சு வேலை செய்வீங்க, இல்லை ட்ராவல் பண்ணுவீங்க.